Welcome back to Vlogmas Day 27. நீங்கள் Vlogmas Day 24 வீடியோ பார்க்கல அப்படின்னா உடனே போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் இந்த பூனைக்குட்டியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அந்த கேட் ஃபீட் கொடுக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. பூனையை தேடி போய்கிட்டு இருக்கோம். இந்த ஒயிட்டியை நல்லா பார்த்துக்கோங்க. ஒயிட்டி வந்து லேட்டர் பார்ட் ஆஃப் த வீடியோவில் வந்து நம்ம கிறிஸ்டியை அட்டாக் பண்ணும். சொந்தக்காரங்களாம் வராங்க. ஹேய், வேர் இஸ் கிறிஸ்டி? கிறிஸ்டியை தேடி டே 2 பயணம். வாங்க போலாம். கதேதான் கிறிஸ்டி, வா வா வா. இனிமேல் நீ கிறிஸ்டி என்று அழைக்கப்படுவாய். என்ன? ஆனால் அது பொண்ணா பையனான்னு தெரியல.